தயலம் ஆட்டுப்படலம் ஏவிய குளிச்சில் பின் யாவர் எகிலார் மா இயல்தானை அம்மன்னனை நீங்கலாத் தேவியர் ஒழிந்தனர் தெய்வ மா நகர் ஓவியம் ஒழிந்தன உயிரிலாமையால் கைகள் நீர் பரந்து கால் தொடர கண் உகும் வெய்ய நீர் வெள்ளத்து மெல்ல சிரலால் உய்ய ஏழ் உலகம் ஒன்று ஆன நீர் உழல் தெய்வ மீன் ஒத்தது செம் அச்சம் பொன் தேராரோ மீன் பொலிதர வெயில் ஒதுங்க மேதியோடு ஆண் புக கதிரவன் அத்தம் புக்கனன் கான் புக்க காண்கிலேன் என்று கலலத்தார் தான் புக முடுக்கினன் என்னும் தன்மையான் பகுத்தவான் மதிகொடு பதுமத்து அண்ணலே வகுத்த வாழ் நூதலியார் வதன ராசிபோல் உகுத்த கண்ணீரின் ஒளியும் நீங்கின மூழ்கித்து அழகு இழந்தன முளரி ஈட்டமே அந்தியில் வெயில் ஒளி அழிய வானகம் நந்தல் இல் கேகையான் பயந்த நங்கைதன் மந்தரை உறையிடும் கடுவின் மச்சிய சிந்தையின் இருண்டது செம்மை நீங்கியே பறந்து மீன் அரும்பிய பசலை வானகம் அறந்தையில் முனிவரன் அறைந்த சாபத்தால் நிரந்தரம் இமைப்பு இலா நெடுங்கண் ஈண்டிய புரந்தரன் உரு என பொழிந்தது எங்குமே திருநகர்க்கு ஓசனை இரண்டு சென்று ஒரு விரை செறி சோலையை விரைவின் எய்தினான் ரதம் நின்று இழிந்து பின் ராமன் இன்புறு முறைசெறி முனிவரோடு உறையும் காலையே வட்டம் ஓர் ஓசனை வளைவிராய் நடு எல்தனை இடவும் ஓர் இடம் இலாவகை புல் தகு சோலையின் புறந்து போர்தன விட்டது குறிச்சிலை விடாத சேனையே குயிற்றன குளமணி நதியின் கூலத்தில் பயின்று உயர் வாழுகப் பரப்பில் பைம்புலியில் வயந்தோறும் வைகின்றனர் ஒன்றும் துயின்றிலார் அழுது விம்மினர் வாவி விரி தாமரையின் மாமலரின் வாசக் காவி விரி நாள் மலர் மூழ்கித் தனைய கண்ணார் ஆவி விரி பால் நுரையின் ஆடை அணை ஆக நாவி விரி கூழை இல நவ்வியர் துயின்றார் பெரும்பகல் வருந்தினர் பிறக்கு முளைத் தெங்கின் குறும்பைகள் பொறும் செவிலி மங்கையர் குறங்கில் அரும்பு அணைய கொங்கை அயில் அம்பு அணைய உன் கண் கரும்பு அணைய செஞ்சொல் நவில் கண்ணியர் துயின்றார் பூ அகம் நிறைந்த புலினத் திரள்கள் தோறும் மாவகிரின் உண்கணர் மடப்பிடியின் வைக சேவகம் அமைந்த சிறு கண் கரிகள் என்ன தூ அகல் இல் குந்த மர மைந்தர்கள் துயின்றார் மாகமணி வேதிகையில் மாதவி செய் பந்தர் கேகைய நெடுங்குளம் என சிலர் கிடந்தார் பூக வனம் உடு படுக்கர் புல்லின முன்றில் தோகை இள அன்ன நிறையின் சிலர் துயின்றார் சம்பக நறும் பொழில்களில் தருண வஞ்சிக் கொம்பு அழுது ஒசிந்தன என
சிலர் குழைந்தனர். வம்பு அளவு கொங்கையோடு வாளுகம் வளர்க்கும் அம்பு பவள வல்லிகள் என சிலர் அசைந்தார். தகவும் மிகு தவமும் இவை தழுவ உயர் கொழுநர் முகமும் ஆவர் அருளும் நுகர்கிலார்கள் துயர் முடுக அகவும் இள மகிழ்கள் உயிர் அலசியன அணையார் மகவு முளை வருட இள மகளிர் துயின்றார். குங்கும மலை குளிர் பனி குழுமி என்ன துங்க முலையில் துகள் உரசி சிலர் துயின்றனர். அங்கை அணையில் பொலிவு அழுங்க முகம் எல்லாம் பங்கயம் முழங்க என சிலர் படித்தர். ஏனையரும் இன்னனும் உறங்கினர் உறங்கா மாணவனும் மந்திர சுமந்திரனை வாயன்று ஊனம் இல் பெருங்குணம் ஒருங்கு உடையா உன்னல் மேல் நிகழ்வது உண்டு அவ் உரைக்கேள் என விளம்பும். பூண்ட பேர் அன்பினாரை போக்குவது அரிது போக்காது ஈண்டு நிற ஏகல் பொல்லாது எந்தை நீ இரதம் இன்னே துண்டினை மீள்வது ஆக்கின் சுவட்டை ஓர்ந்து என்னை அங்கே மீண்டனன் என்ன மீள்வார் இது நின்னை வேண்டிற்று என்றான். செவ்விய குறிச்சில் குற தேள்வலான் செம்புவான் அவ்வெவ்விய தாயின் தீய விதியினின் மேலான் போலாம் இவ்வயின் நினை நீங்கி இன் உயிர் தீர்ந்து இன்று ஏகி அவ்வயின் அணைய கண்டார்க்கு அமைதலால் அழியான் என்றான். தேவியும் இளவலும் தொடர செவ்வனை பூவியல் கானகம் புக உயர்ந்தேன் என்கோ கோவினை உடன்கொடு குறுக்கினேன் எங்கோ யாவது குறுக்கேன் இரும்பின் நெஞ்சினேன். தாருடை மலரினும் ஒதுங்கா தக்கிலா வாருடை முலையோடு மதுகை மைந்தர் பாரிடை செலுத்தினேன் பழைய நண்பினேன் தேரிடை வந்தனன் தீதிலேன் என்கோ வான்புகழ் கல்மண மதியில் வஞ்சனேன் என்பு உலர்புற உடைந்து இறங்கும் மன்னன்பால் உன்புலக்கு உரிய சொல் உணர்த்த சொல்கேனோ தென்புலக் கோமகன் துதி செல்கேனோ. நல்திசை மாந்தரும் நகர மாக்களும் தோன்றினார் கொணர்வார் என்று சிறுவன் தன்னை என்று ஆற்றின அரசனை ஐயா வெய்ய என் கூற்று உழல் சொல்லினால் கொலை செய்வேன் கோலோ. அங்கிமேல் வெவ்வி செய்து அரிதின் பெற நின் சிங்க ஏறு அகன்றது என்று உணர்த்தச் செல்கேனோ எங்கள் கோமகர்க்கு இனி எண்ணின் கேகே என் நங்கையே கடைமுறை நல்வாள் போலுமால். முடிவுற இன்னன மொழிந்த பின்னரும் அடிவுற தழுவினன் அங்கு பேர் ஆரா இடிவுற துவளுவது என்னும் இல்லாளான் படிவுற புரண்டனன் பலவும் பண்ணினான். தடக்கையால் எடுத்து அவன் தழுவி கண்ணா நீர் துடைத்து வேறு இருத்தி மற்று இணைய சொல்லினான் அடக்கு ஐம்பொறியோடு காரணத்து அப்புறம் கடக்கும் வாழ் உறவினர்க்கு அணுகும் காட்சியான். பிறத்தால் ஒன்று உற்றபின் பெருவ யாவையும் திரித்துளி உணர்வது ஓர் செம்மை உள்ளதாய் புறத்துறு பெரும் பழிபோது இன்று எய்தலும் அறத்தினை மறத்தியோ அவலம் உண்டு என முன்பு நின்று இசை நீரீஇ முடிவு முற்றிய பின்பு நின்று உறுதியை பயக்கும் பேரம் இன்பம் வந்து உறும் எனின் இனிது ஆயிடை துன்பம் வந்து கூறும் எனின் துறக்கல் ஆகுமோ.
நிறப்பெரும் படைக்கலம் திறத்தின் நேர்வுற மரப்பயன் விளக்குறும் வன்மை அன்று ஆரோ இறப்பினும் திரு-எலாம் இழப்ப எய்தலும் துறப்பிலார் அறம் எனல் சூரர் ஆவதே. காண்புறம் சேரலின் அருமை காண்டலால் வான்பிறங்கிய புகழ் மன்னர் தொல் குலம் யான் பிறந்து அறத்தினின்று இழுக்கிற்று என்னவோ உன் திறந்து உயிர்குடித்து உழலும் வேலினாய். வினைக்கு அரு மெய்மையின் வனத்து விட்டனன் மனக்கு அரும் புதல்வனை என்றால் மன்னவன் தனக்கு அருந்தவம் அது தலைகொண்டு எகுதல் எனக்கு அருந்தவம் இதற்கு இரங்கல் எந்தை நீ. முந்தினை முனிவனைக் குறுகி முன்னும் என் வந்தனை முதலிய மாற்றம் கூறினை எந்தையை அவனோடு எய்தி ஈண்டு என சிந்தனை உணர்த்துதி என்று செப்புவான். முனிவனை எம்பியை முறையில் நின்று அரும்புனித வேதியர்க்கும் மேல் உரைபுத்தெழிற்கும் இனியன இழைத்தி என்று ஏம்பி ஏர் பிரி தனிமையுந் தீர்த்தி என்று உரைத்தி தன்மையால் வெவ்வியது அன்னையால் விளைந்தது ஈண்டு ஒரு கவ்வை என்று இறையும் தன் கருத்தின் நோக்கலன் எவ்வருள் எவ்வியின் வைத்து இன்சொலால் அவ்வருள் அவன் வயின் அருளுக என்றியால். வேண்டினேன் இவ்வரம் என்று மேலவன் ஈண்டு அருள் எம்பியெம்பால் நிறுவி ஏகினை பூண்ட மாதவனோடும் கோயில் புக்கு இனிது ஆண் தகை வேந்தனை அவலம் ஆற்றி பின் 7 ஆண்டும் நீத்து ஈண்ட வந்து உன்னைத் தழுகும் என் திருவடி தப்பிலேன் எனச் சூழி வெங்களிற்று இறை தனக்கு சோர்வு இலா வாழி மாதவன் சொலால் மனம் தெருட்டுவாய். முறைமையால் ஏற்பயந்தெடுத்த மூவர்க்கும் குறைவு இலா எந்நெடு வணக்கம் கூறிப் பின் இறைமகன் துயர்துடைத்து இருத்தி மாடு என்றான் மறைகளை மறந்து போய் வனத்துள் வைகுவான். ஆள்வினை அணையின் திறம்பால் அன்று என தாள்முள் வணங்கிய தனித்தின் தேர்வலான் ஊழ்வினை வருந்துயர் நிலை என்று உண்ணுவான் வாழ்வினை நோக்கிய வணங்கி நோக்கினான். அன்னவள் கூறுவாள் அரசர்க்கு அத்தையர்க்கு என்னுடைய வணக்கம் முன் இயம்பி யானுடை பொன்னிறப் பூவையும் கிளியும் போற்றுக என்று உண்ணும் என் தகையர்க்கு உணர்த்துவாய் என்றாள். தேர்வலான் அவ்வுரை கேட்டு தீங்கு உறின் யார் வலார் உயிர்த் துறப்பு எளிது அன்றே எனப் போர்வலான் தடுக்கவும் பொருமி விம்மினான் சோர்விலால் அருகிலாத் துயர்க்கு சோர்கின்றன. ஆற்றினன் போல் சிறிது அவலம் அவ்வழி வேறிலா அன்பினான் விடை தந்தீக என ஏறு சேவகன் தொழுது இளைய மைந்தனை கூறுவது யாது என இனைய கூறினான். உரை செய்து எம் கோமகர்க்கு உறுதி ஆக்கிய தரைக்கேழ் செல்வத்தைத் தவிர மற்று உறு விரைசெறி குழலி மாட்டு அளித்த மெய்யானை அரசனை என்று இன்னம் ஒன்று அறையற் பாலதே. கானகம் பற்றினல் புதல்வனைக் காய் உண போனகம் பற்றிய பொய்யில் மணற்கு இங்கு ஊனகம் பற்றிய உயிர்க்கொடு இன்னும் போய் வானகம் பற்றிலா வன்மை கூறு என்றான். மின்னுடன் பிறந்த வாள் பரத வேதற்கு என் மண்ணுடன் பிறந்திலேன் மண் கொண்டு ஆள்கின்றான் தன்னுடன் பிறந்திலேன் தம்பி முன் ஆளேன் என்னுடன் பிறந்த யான் வலியேன் என்றியால். ஆரியன் இளவலை நோக்கி ஐயா நீ
சீரிய அல்லல் செப்பல் என்றபின் பாரிடை வணங்கினேன் பதைக்கு நெஞ்சினன் தேரிடை வித்தகன் சேரல் மேயினான் சூட்டினான் தேர்ப்பொறி கூட்டிக் கொள்முறை பூட்டினான் புரவி அப்புரவி போம் நெறி காட்டினான் காட்டி தன் கல்வி மாட்சியால் ஓட்டினான் ஒருவரும் உணர்வுறமாலே தையல்தன் கற்பும் தன் தகவும் தம்பியும் மையறு கருணையும் உணர்வும் வாய்மையும் செய்யத்தன் வில்லுமே சேமகக் கண்டு சேமமாகக் கொண்டு ஐயனும் போயினான் அல்லின் நாப்பனே. பொய்வினைக்கு உதவும் வாழ்க்கை அரைக்கரை பொருந்தி அன்னார் செய்வினைக்கு உதவும் நட்பால் செய்பவரை தடுப்பது எய்யும் மை விளக்கியதே அன்ன வயங்கிருள் துறக்க வானம் கைவிளக்கெடுத்து என்ன வந்தது கடவுள் திங்களே. மறுமத்து தன்னை ஊறும் மறக்கொடும் பாவம் தீர்க்கும் உருவத்த சிலையினோரை ஒருபடுத்தி உதவி நின்ற கருமத்தின் விளைவை எண்ணி களிப்போடு காண வந்த தருமத்தின் வதனம் எனப் பொலிந்தது தனிவெண் திங்கள். காம்புயர் காணம் செல்லும் கரியவன் வறுமை நோக்கி தேம்பின குவிந்த போலும் செங்கழு நீரும் சேரை பம்பின தலையை ஆகிப் பரிந்தன குவிந்து சாய்ந்த அம்பாலும் என்றபோது நின்றபோது அலர்வது உண்டோ அஞ்சன குன்றம் என்ன அழகனும் அழகன் தன்னை எஞ்சல் இல் போர்த்தன இளவலும் இந்து என்பன வெஞ்சிலை புருவத்தால் தன் மெல்லடிக்கேற்ப வெண்ணூல் பஞ்சு இடைப்படுத்தலான் வெண்ணிலா பரப்ப போனார் சிறுநிலை மருங்குல் கொங்கை ஏந்திய செல்வம் எனும் நெறி இருங்கூந்தல் நங்கை சீரடி நிற்க கொப்புழின் நெறியான தொடர்ந்து சென்று நடத்தலின் அவையின் நீங்கும் உருவழி அன்பின் ஊங்கு ஒன்று உண்டு என உணர்வது உண்டோ பரிதி வானவனும் கீழ்பால் பருவரை பற்றமுன்னும் திருவின் நாயகனும் தென்பால் யோசனை இரண்டு போனான் அருவிபாய் கண்ணும் புண்ணாய் அழுகின்ற மனமும் தானும் துரிதமான் தேரில் போனான் செய்து சொல்லுற்றாம் கடிகை ஓர் இரண்டு ஒன்றில் கடி மிதில் அயோத்தி கண்டான் அடி இணை கொழுந்தன் ஆதி முனிவனை அவனும் உற்றபடி எல்லாம் கேட்டு நெஞ்சில் பருவரால் உழந்தனன் முன்னே முடிவு எல்லாம் உணர்ந்தான் அந்தோ முடிந்தனன் மன்னன் என்றன நின்றுயர் பழியை அஞ்சி நேர்த்திலன் தடுக்க வல்லல் ஒன்றும் நான் உரைத்தல் நோக்கான் தருமத்திற்கு உறுதி பார்ப்பான் வென்றவர் உளாரோ மலை வேதியினை என்று விம்மி பொன் திணி மன்னன் கோயில் சுமந்திரனோடு போனான் தேர்கொண்டு வள்ளல் வந்தான் என்று தம் சிந்தை உந்த ஊர்கொண்டு திங்கள் என்ன மன்னனை உழையார் சுற்றி கார்கொண்ட மேனியானை கண்டிலார் கண்ணின் வற்ற நீர்கொண்டு நெடும் தேர்ப்பாகன் நிலை கண்டே நிலையின் தீர்த்தார் ரதம் வந்து உற்றது என்று ஆங்க யாவரும் இயம்பலோடு வரதன் வந்துற்றான் என்ன மன்னனும் மயக்க தீர்த்தான் புரை தபு கமல நாட்டம் பொறுக்கென விழித்து நோக்கி விமரமாதவனை கண்டான் வீரன் வந்தனனோ என்றான் இல்லை என்று உரைக்கலற்றான் ஏங்கினான் முனிவன் நின்றனன் வல்லவன் முகமே நம்பி வந்திலான் என்னும் மாற்றம் சொல்லலும் அரசன் சோர்ந்தான் துயர் உரு முனிவன் நான்
இவ்வள்ளல் காண்கிலேன் என ஆங்கு நின்று அகலப் போனான். நாயகன் பின்னும் தன் தேர் பாகனை நோக்கி நம்பி சேயனோ அணியானோ என்று உரைத்தலும் தேர்வாளனும் வேயுயர் காணும் தானும் தம்பியும் இதிலை போனும் பொன்னும் போயினான் என்றான் என்ற பொழுத்ததே ஆவி போனான். இந்திரன் முதல்வராய கடவுளார் யாரும் ஈண்டி சந்திரன் அணையாது அங்கு ஓர் மனத்தின் தலையில் தாங்கி வந்தனன் எந்தை தந்தை என மனம் கழித்து வள்ளல் உந்தியான் உலகின் உம்பர் மீள்கிலா உலகத்து உயர்த்தார். உயிர்ப்பிலான் துடிப்பில்லான் என்று உணர்ந்து உருவம் தீண்டி அயர்த்தலன் நோக்கி மணற்கு ஆர் உயிர் இன்னம் இன்மை தேறி மயில் குலம் அணைய நங்கை கோசலை மருகி வீழ்ந்தாள். வெயில் சுடு கொடைதன்னில் எம்பு இலா உயிரின் வேவால் இருந்த அந்தணனோடு எல்லாம் ஈன்றவன் தன்னை இனப் பெருந்தவம் செய்த நங்கை கணவனின் பிரிந்து தெய்வ மருந்து இழந்தவரின் விம்மி மணி பிரி அரவின் மாழ்கி அருந்துணை இழந்த அன்றிற் பெடை என அரற்றலுற்றான். தானே தஞ்சமிலாதான் தகைவுயிலான் போனான் எங்களை நீத்து இப்பொழுது என்னா வான்நீர் கண்டி மண் அற வயிற்றி மறுவுற்ற மீளே என்ன மெய் தடுமாறி விழுகின்றாள். ஒன்றோ நல் நாட்டு உய்வர்க்கு இந்நாட்டு உயிர் காப்பார் அன்றே மக்கள் பெற்று உயிர் வாழ்வார்க்கு அவம் உண்டே இன்றே வந்து ஈண்டு அஞ்சல் எனது எம்மகன் என்பான் கொன்றான் அன்றோ தந்தையே என்றால் குலைக்கின்றாள். நோயும் இன்றி நோன்கதிர் வாழ்வேல் இவை இன்றி மாயும் செல்வ மகளின் ஆக மர மன்னன் காயும் புள்ளிக் கார்க்கடகம் நாகம் கனி வாடை வேயும் போன்றான் என்று மயங்கா விழுகின்றாள். வடித்தார் கூந்தார் கேகயன் மாதே மதியாலே பிடித்தாய் வையம் பெற்றானை பேரா வரம் இன்னே முடித்தாய் அன்றே மந்திரம் என்றால் முகில்வாய் மின் துடித்தாளென் மன்னவன் மார்பில் துவள்கின்றாள். அருந்தேரான் அச்சம்பரனை பண்டு அமர்வென்றாய் இருந்தார் வானோர் நின் அருளாலே இனிது அன்னார் விருந்து ஆகிறாய் என்றானள். வேழத்து அரசு ஒன்றை பொருந்தாள் அன்பின் சூழ்விடி என பிணியுற்றாள். வேள்விச் செல்வம் துய்த்திக்கொள் மெய்மை துணை இன்மை சூழ்வினை எல்லாம் துய்த்திக்கொள் தோழா மனு நூதல் வாழ்வின் செல்வம் துய்த்திக்கொள் மன் என்றனன் வானோர் கேள்விச் செல்வம் துய்க்க வயிற்று ஓர் கிளை தந்தாள். ஆழி வேந்தன் பெருந்தேவி அன்னப் பண்ணி அழுது அரற்ற தோழி அன்ன சுமந்திரையும் துலங்கி ஏகி உயிர் சோர உழி திரிவது எனக் கோயில் உலையும் வேலை மற்று ஒழிந்த மாழை உண்கண் தேவியரும் மயிலின் கூடத்தின் வந்து இறைத்தார். துஞ்சினானைத் தம் உயிரின் துணையைக் கண்டார் துணக்கத்தால் நஞ்சு நுகர்ந்தார் என உடலம் நடுங்கா நின்றார் என்றாலும் அஞ்சி அழுகி விழுந்திராள். அன்பின் தருக்கண் பிறிது உண்டோ வஞ்சம் இல்லா மனத்தானை வானில் தொடர்வான் மனம் வலித்தார்.
அனம்கொள் அளக்கர் இரும்பரப்பில் அண்டார் உலகின் அப்புறத்தில் விளங்கு மாதர் கற்பினார் இவரி யாரோ என நின்றார் களங்கம் நீத்த மதிமுகத்தார் காண வெள்ளம் கால் கொப்பத் தொலங்க இல்லா தனிக்குன்றில் தொக்கமயில் சூழ்ந்து இருந்தார். கைத்த சொல்லால் உயிரிழந்ததும் புதல்வர் பிரிந்தும் கடை ஓட மெய்த்த வேந்தன் இரு உடம்பை பிரியார் பற்றி விட்டிலாரால் பித்த மயக்காம் சுரவு எரியும் பிறவி பெரிய கடல் கடக்க உய்த்து மீண்ட நாவாயில் தாமும் போவார் ஒக்கின்றார். மாதர்கள் 66,000 உள்ளம் வலித்திருப்ப கோதுயில் குணத்து கோசலை இளைய மாதும் குழைந்து ஏங்க சோதி மணி தேர்சுமந்திரன் சென்று அரசன் தம்மை சொல வந்த வேதன் முனிவன் விதி செய்த வினையை நோக்கி விம்முவான். மந்த முனிவன் வரம் கொடுத்து மகனை நீத்த வன்கண்மை எந்தை தீர்ந்தான் என உள்ளத்து எண்ணி எண்ணி இறங்குவான் உந்து கடலின் பெருங்கலம் ஒன்று உடைய நிகர்த்தனி நாயகன் நைந்து நீங்கச் செயல் ஓரா மிகா மனைப்போல் நலிவுற்றான். செய்ய கடவு செயற்கு உரிய சிறுவர் ஈண்டாரை அல்லார் எய்த கடவ பொருள் எய்தாது இகவ என்ன இயல்பு என்னா மயற்கொடியால் மகன் ஈண்டு வந்தால் முடித்தும் மற்று என்ன தையற் கடல் நின்று எடுத்து அவனை தைலக் கடலின் தலைய உய்த்தான். தேவிமாரை இவர்க்கு உரிமை செய்யும் நாளில் செந்தீயின் ஆவி நீத்த என நீக்கி அறிவைமாக்கள் இருவரையும் தாயில் கோயில் தலை இருத்தி தன் தகர் பரதற்கொண்டு அணைக்க என்று ஏவினான் மன்னவன் ஆணை எழுத்து முடங்கல் கொடுத்து அவரை போனார் அவரும் கேகேயர்கோன் பொன்மா நகர் புக எய்த ஆனா அறிவின் அருந்தவனும் அறம் ஆர் பள்ளி அது சேர்ந்தான் சேனாபதியின் சுமந்திரனை செயற்பார்க்கு உரிய செய்க என்றான். மேல் நாம் சொன்ன மாந்தர்க்கு விளைந்தது இனி நாம் விளம்புவாம். மீள் நீர் வேலை முரசு இயம்ப விண்ணோர் ஏத்த மண் இறைஞ்ச தூ நீர் ஒளி வால் புடை இலங்க சடர்த்தேர் எரிந்தோளினான் வானே புக்கான் அரும் புதல்வன் மக்கள் அகன்றார் வரும் அளவு யானே காப்பேன் இவ்வுலகை என்பான் போல ஏரி கதிரோன். வருத்தா வண்ணம் வருந்தினார் மறத்தார் தன்மை வல்லும் ஆங்கு இருத்தார் என்றே இருந்தார்கள் எல்லாம் எழுந்தார் அருள் இருக்கும் பெருந்தாமரைக்கண் கருமுகிலைப் பெயர்ந்தார் காரணம் வெதுரார் பொருந்தா நயனம் பொருந்தி நம்மை பொறச் சூழ்ந்த எனப் புரண்டார். 8 திசையும் ஓடுவான் எழுவார் விழுவார் இடர்க்கடலும் விட்டு நீத்தான் நம்மை என்பார் வெய்ய அயனை வினை என்பார் ஓட்டிப் படர்ந்த தண்டகம் இவ்வுலகத்து உளது அன்றோ உணர்வைச் சுட்டுச் சேர்தல் பழுது அன்றோ தொடர்ந்தும் தேரின் சுவடு என்பார்.
தேரின் சுவடு நோக்குவார் திருமா நகரின் மிசை திரிய ஊரும் திரிகிலார் குறி ஒற்றி உணர்ந்தார் எல்லாம் உயிர் வாழ்ந்தார் ஆரும் அஞ்சல் அயன் போய் அயோத்திடை அடைந்தான் என அசனிக் காரும் கடலும் ஒரு வழி கொண்டு ஆர்த்த என கடிது ஆர்த்தார் மான அரவின் வாய் தீய வளை வான் தோலை வாள் எயிற்றின் வழி ஆனக்கடுவுகு அருமருந்தா அருந்தும் அமுதம் பெற்று உய்ந்து போன பொழுதில் புகுந்த உயிர் பொருந்தார் ஒத்தார் பொறு அறிய வேணில் மதனை மந்தன் அழிந்தான் மீண்டான் என ஆண்டையோர் ஆறு செல்லத் தேர் ஆழிக் கண்டார் அயற்பல வேறு சென்ற நெறி காணார் வெம்மி நின்ற உவகையார் மாறி உலகம் வகுத்தான் நாள் வரம்பு கடந்து மண் முழுதும் ஏறி ஒடுங்கும் எரிகடல் போல் எயில்மா நகரும் எழுதினார் புக்கார் அரசன் பொன்னுங்கால் போனான் என்றும் பொருட்கேட்டார் உக்கார் நெஞ்சம் உயிர் உகுத்தார் உற்றது எம்மால் உரைப்ப அரிதால் தக்கான் போனான் வனம் என்னும் தகையும் உணர்ந்தார் மிகை ஆவி அக்காலத்தே அகலுமோ அவதி என்று ஒன்று உள்ளதானால் மன்னர்க்கு அல்லார் வனம் போன மைந்தர்க்கு அல்லார் வாங்க அரிய இன்னார் சிறையின் இடைப்பட்டார் இருந்தார் நின்ற அருந்தவனும் உன்னர்க்கு அரிய பழிக்கு அஞ்சி அன்றோ ஒழிந்தது யான் என்று பன்னர்க்கு அரிய பல நெறியும் பகர்ந்து பதைப்ப நீக்கினான் வெள்ளத்திடை வாழ்வட அனலை அஞ்சி வேலை கடவாத பள்ளக்கடலின் முனிப்பணியால் பையுள் நகரும் வைகிட மேல் வள்ளல் தாதை பணி என்னும் வானோர் தவத்தால் வயங்கு இருளின் நல்லில் போன வரிசிலை கை நம்பி செய்கை நடத்துவாம்.